இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விஜய் டிவியில ஒளிபரப்பாகிற நீ நான் காதல் சீரியல் ரசிகர்கள் மத்தியில வரவேற்பை பெற்றுட்டு வருது. ஹிந்தியில வெற்றி அடைஞ்ச இஸ் பியார் கோ கியா நாம் தூன் அப்படின்ற சீரியலோட ரீமேக் தான் நீ நான் காதல் சீரியல் ஒளிபரப்பாகிட்டு வந்துட்டு இருக்கு. கடந்த 2023ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் தொடங்கப்பட்ட இந்த தொடர் 350 எபிசோடுகளை தாண்டி ஒளிபரப்பாகிட்டு இருக்கு. பிரேம் ஜேக்கப், வர்ஷினி சுரேஷ், சாய் காயத்ரி, சங்கரேஷ்னு பலர் நடிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில நீ நான் காதல் தொடர்ல நடிகர் ஒருத்தர் புதிய என்ட்ரி கொடுக்க இருக்காரு. பனி விழும் மலர்வனம் தொடர்ல நடிச்சிட்டு வர தேஜக் நீ நான் காதல் தொடர்ல விமல் அப்படின்ற கதாபாத்திரம் மூலமா இந்த சீரியல்ல என்ட்ரி கொடுக்க இருக்காராம். சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம டிபி காபி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.